வணக்கம், வெல்கம் டு சித்ரா முரளிஸ் கிச்சன். நீங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தீங்க தவளை அடை, தவளை தோசை, எப்படி வேணாலும் சொல்லலாம் இல்லம்மா? எப்படி வேணாலும் சொல்லலாம். அதுதான் நான் ரொம்ப சொல்லிட்டே இருந்தேன். எங்க அம்மா அது ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, செம்ம டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எங்க அம்மா வந்திருக்கா. ஸோ அதனால இன்னைக்கு வந்து நம்ம தவளை அடை, தவளை தோசை எப்படி வேணாலும் சொல்லலாம், அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு என்ன வேணும் எல்லாமே சொல்லிடுமா. 4 அழகு பச்சரிசி, அரை அழகு துவரம்பருப்பு, அரை அழகு கடலைப்பருப்பு, 1/4 அழகு உளுத்தம்பருப்பு. இது எப்படி அரைக்கணும்? இதான் இது வந்து பாம்பே மிஷினில் கொடுத்துட்டு பாம்பே ரவை மாதிரி அரைக்கணும். மெலிசா பாம்பே ரவை எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கணும். இது வந்து அலம்பெல்லாம் வாஷ்லாம் பண்ண வேண்டாம். அரிசி மத்தில நம்ம எப்போதும் போல க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம். அதாவது க்ளீன் பண்ணினா டஸ்ட்டை மட்டும் எடுத்துட்டு அரிசியை நம்ம தொடச்சிப்போம். எப்பயுமே அந்த ஒயிட் டஸ்ட் எல்லாம் வரதுக்காக அந்த மாதிரி தொடச்சிட்டு அரைச்சா போதும். ஸோ நீங்கள் வந்து வாஷ் பண்ணி உணர்த்தி அதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்கள் அரிசி பருப்பு எல்லாத்தையுமே வந்து டஸ்ட் ஏதாவது இருந்து இப்போ மோஸ்ட்லி எல்லாமே க்ளீனாக தான் இருக்குது. இருந்ததுன்னா நல்லா துணியில் வச்சு நல்லா தொடச்சிட்டு பாம்பே ரவை மாதிரி அரைச்சிக்கணும். அதை பாருங்க, இந்த மாதிரி மெல்லிசா பாம்பே ரவை மாதிரி. இது மிஷினில் அரைச்சது தான். சரியா? இது வந்து ஆழாக்கு அதெல்லாம் கேட்பீங்க. இது வந்து எங்க அம்மா சொல்ற ஆழாக்கு, இதுதான் ஆழாக்கு. நீங்க வந்து உங்க அளவுல கப்பு, டம்ளர் எதுல வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். 4 கப்பு பச்சரிசி அப்படின்னா அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு, 1/4 கப்பு உளுத்தம்பருப்பு, இதுதான் அதோட அளவு. இதுக்கு மாதிரி அரைச்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இந்த 1 கப்பு நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம் அரைச்சதுல இருந்து. இது எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிடுமா. ஒரு பாத்திரத்தில் இதை போட்டுக்கணும். போட்டுன்ட்டு வெந்நீர் விட்டுக்கணும். லைட்டாக உப்பு, வெந்நீர் விட்டுக்கணும். நல்லா கொதிக்கணுமா? சுமாராக கொதிச்சா போதும். சரி, ஓகே. இது வெந்நீருக்கு அளவில் நீங்கள் பார்த்து கண் மதிப்பில் விட்டுக்கணும் இல்லையாம்மா? ஆமாம். போதுமா? வேணும்னா விடலாம். வேணும்னா விட்டுக்கலாமா? விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தயிர் ஊற்ற போகிறோம். இது கொஞ்சம் ஒரு 1/4 கப் தயிர். 1/4 கப்பு தயிர் எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப புளிக்கணுமா தயிர்? இல்லை மீடியமாக இருந்தால் போகிறேன். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ஊற வைக்க, ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிச்சு தான் இதை பண்ணுவோம். அதனால கொஞ்சம் லேசாக இது பண்ணால் போதும். கொஞ்சமாக புளிப்பு இருந்தால் ஆமாம். இல்லை, காலையில் துவைச்சி நைட் பண்ணலாம். இல்லைன்னா நைட் துவைச்ச தயிரை நாளைக்கு காலையில் கூட வச்சுக்கலாம். இப்போ இதை தாளிச்சு கொட்டிக்கலாம். பெருங்காயம் வேணால் இப்போவும் போடலாம், அதுலேயும் போட்டுக்கலாம், எண்ணெயிலையும் போட்டுக்கலாம். நம்ம ஊறும்போது நல்லா ஊறி வரும். அப்புறம் வேணும்னா நம்ம வெந்நீர் லைட்டாக விட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சமாக எண்ணெய் விடணும். தேங்காய் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்கேன். தேங்காய் தான் இருக்கணும். தேங்காய் இருந்தால் தான் அது சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். போதும் எண்ணெய் போதும். தேங்காய் வந்து நம்ம இஷ்டம், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு அரை மூடி நம்ம எடுத்துக்கிற அளவு குவான்டிட்டியை பொறுத்து இருக்கு. ஒரு 3 கப்பு 4 கப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் போடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து இப்போ 1 கப்பு தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு கலந்து காமிக்கிறேன். நான் அதுக்கு கொஞ்சம் தேங்காய் இப்போ கொஞ்சம் தான் போடணும். இந்த பாருமா, இவ்வளோ தேங்காய் போட்டுருவா. அவ்வளோ வேண்டாம், போடு கொஞ்சம் போடு. இன்னும் கொஞ்சம் போடு. போதுமா? இன்னும் கொஞ்சம். போதும். தேங்காய் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாமா? நிறைய ஊறிடும். இப்போ தாளிச்சு கொட்டிக்கலாம். அடுப்பில் எண்ணெயை விட்டு பெருங்காயத்தை இது மேலே போடுறேன். போடலாம். அப்புறம் அந்த எண்ணெய் விடும்போது அந்த பெருங்காயம் நல்லா பொரியும். பாருங்க, பெருங்காயம் போட்டிருக்கேன் நான். இப்போ வந்து அடுப்பு எண்ணெய் காஞ்சிடுத்து. நான் தாளிச்சிடுறேம்மா. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் லைட்டாக செவந்தோடனே பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா வறுத்து இதில் கொட்டணும். நல்லா வதக்கிடணும். அதாவது செவக்கணும். அதான் செவந்தோடனே எடுத்து இந்த மாவில் கொட்டணும். நம்ம வச்சிருக்கிற மாவில் கொட்டணும். இது வந்து ஒரு எவ்வளோ நேரம் ஊறலாம்? ஒரு இது பிறகு நான் காலையில் நம்ம ஊற வச்சு கூட ரசம் புளிப்பு வேணும்னா
சாயங்காலம் பண்ணலாம். இல்லை ஓரளவு புளிப்பு வேணும்னா மத்தியானம் பண்ணிக்கலாம். நம்மளோட டேஸ்ட்டை பொறுத்து இருக்குது. ஒரு 2 hours ஊறினா போதும், உடனே பண்ணிடலாம் இல்லையா? பண்ணலாம். ஆமாம். இந்த பாருங்க வறுத்தாச்சு. வறுத்தது அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுமா. ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 hours ஊற வச்சுட்டிங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்க்கலாம். நாங்கள் வந்து இது வந்து 2 hours ஊற வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். நான் வந்து உங்களுக்காக ஒரு மிக்ஸ் பண்ணி ரெடியாகவே எடுத்து வச்சுருக்கேன். இது 2 மணி நேரம் ஆச்சு கரெக்டாக ஊற வச்சு. பாருங்கள், இந்த அளவில் தான் நாங்கள் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி இதே கன்சிஸ்டன்சியில் வச்சோம். நல்லா திக்காக எடுத்து இப்போ நம்ம விடுறதுக்காக கொஞ்சம் தண்ணிக்கு ஏதாவது மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இதை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக விடலாம். போடலாமா? பால்னியில் எண்ணெய் விட்டுட்டு. ஆனால் பால்னி எப்படி இருக்கணும்னு பார்த்துக்கோ. ஸோ அதையும் சொல்லிவிடுமா. பால்னி அடி வந்து திக்காக இருக்கணும், இல்லைன்னா நமக்கு தீஞ்சு போயிடும். அடி திக்காக இருந்தானா நல்லாயிருக்கும். நம்ம கனமான பாத்திரம், கனமான பால்னியை வச்சுக்கணும். 3 ஸ்பூன் எண்ணெய், 3 முட்டை எண்ணெய் விட 3 ஸ்பூன். அதான் ஓகே. இப்போ நான் இதை பால்னியில் கொஞ்சம் காயட்டும், எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிட்டு அடுப்பு வந்து ஓரளவு சிம்மில் வச்சா போதும். மெதுவாக ஆகும். எண்ணெய் வேறு நிறையா தான் விட்டுருக்கோம், போதும். இப்போ மூடி போட்டு ஒரு 2 minutes 3 minutesக்கு அப்புறம் திருப்பி நம்ம பார்த்தோன்னா ஓரமெல்லாம் ப்ரௌனாக இருக்கும். உடனே நம்ம திருப்பணும். தோசை திருப்பியோ ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் திருப்பிடலாம். திருப்பிட்டு போட்டேன்னா அடுத்த சைடும் போட்டுட்டேன்னா ப்ரௌனாக இருக்கும். எடுத்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமையே சாப்பிடலாம். ரொம்ப நேரம் வேணும்னா சில பேர் மிளகாப்பொடி, தோசை மிளகாப்பொடி வச்சு சாப்பிடுவோம். பச்சை மிளகா போட்டுக்கிறதுனால அப்படியே சாப்பிடலாம். பச்சை மிளகா டேஸ்ட்லயே சாப்பிடலாம். புளிப்பு காரம் எல்லாம் இருக்கிறதுனால அப்படியே சாப்பிடலாம். அதே மாதிரி சிம்ல தான் வைக்கணும் இல்லமா? அப்பதான் நல்லா வரும். நல்லா நிதானமா வெந்து வந்தாதான் டேஸ்டா இருக்கும். இது யார்கிட்ட கத்துக்கிட்ட நீ? இது எங்க மாமியார் சொல்லி கொடுத்தது. அதனால எங்க மாமியார் ரொம்ப நல்லா பண்ணுவா. இது நான் வந்து இப்போ அதை பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, நீ நல்லா நிறைய பேர் என்ன கேட்டிருந்தா. நான் சொன்னேன் என்னை விட எங்க அம்மா கிட்ட நான் கத்துட்டானா எங்க அம்மா தான் ரொம்ப நல்லா சமைப்பா, ரொம்ப நல்லா டேஸ்டா பண்ணுவா. நான் எங்க அம்மா வந்தோடனே பண்ணி காமிக்கிறேன்னு சொன்னேன். அதனால தான் ஆக்சுவலாக எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு வரலன்னாங்க. நான் சொன்ன முடிஞ்சிருந்தா வாமா அப்படின்னு. அதுக்கு எனக்காக நமக்காகன்னு கூட சொல்லலாம், ரொம்ப நாள் பெண்டிங்மா அப்படின்னு. சரி, நமக்காக வந்து பண்ணி காமிச்சிருக்காங்க. இந்த பக்கம் வந்து இரும்பு கடாய் வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். அதுவும் காஞ்சிட்டு அதில் ஒன்று விட்டுலாம். நம்ம கொஞ்சம் குண்டாக தான் இருக்கணும்ல. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாளேம்மா. ஆமாம், இல்லை ஒவ்வொருத்தர் தட்டுறா இல்லை அடம். சில பேர் தட்டி பண்ணுவா, சில பேர் வந்து இதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக பால்னிலேயே விடுவா. எப்படி வேணாலும் பண்ணலாம், ஆனால் நல்லாயிருக்கும். நான் வந்து எங்கள் மாமியார் இப்படி தான் எனக்கு சொல்லி கொடுத்தேன். அதனால் நான் இதே மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். சரி, ஓகே, நானும் இதே தான் ஃபாலோ பண்ணுறேன். திருப்பியா? சித்ரா இப்போ வெந்திருக்கோம், நல்லா திருப்பிடும். கரெக்டாக வரும். இப்போ தான் திருப்பி மெதுவாக திருப்பி, அவ்வளோதான். திருப்பி போடு. சரி, வேணா கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விடு. எண்ணெய் தான் நிறைய செலவாகும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் விட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் பாரு, இது இன்னும் வேகலை. ஆமாம், இது கொஞ்சம் இன்னும் வேகணும். இது வெந்தாட்டு இதை திருப்பி போடலாம். திருப்பி உடனே மூடி வைக்கணுமா? வேண்டாம், மூடக்கூடாது. சாதாரணமாகவே இருந்தாலே நல்ல ப்ரௌன் ஆகிடும். அதுக்கப்புறம் திருப்பி ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம். டேஸ்ட்டுக்கு மிளகா இப்படி போட்டு சாப்பிடலாம். இல்லை வெறும் பச்சை மிளகாய் இதில் கூட சாப்பிடலாம். பச்சை மிளகா காரம் இருக்கிறது, பச்சை மிளகா காரத்திலே டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் டேஸ்ட்டு, பச்சை மிளகா டேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கும். வெந்திருக்கும். இப்போ இதை திருப்பி போடு. திருப்பி போடு. வெந்துடுத்து பாரு. இப்போ திருப்பி போடு. இப்படி தான் வரணும். வேணும் இந்த சென்டரில் துளி ஊண்டு எண்ணெய் ஓரம் வேண்டாம். சென்டரில் விட்டால் போடும். துளி போகிறோம். நல்லா ப்ரௌனாக வரும். அதனால தான் சென்டரில் விடுறோம். சரி, ஓகே. பாருங்க, திருப்பி போட்டதுக்கப்புறம் நீங்கள் மூட வேண்டாம். இதே மாதிரி வேண்டாம் தான் நல்லா வரும். நல்லா வாசனையாக இருக்குமா? பச்சை மிளகாலாம் தேங்காய் எல்லாம் சேர்ந்து பிறகு இதை கூட எடுத்துடலாம். நம்ம நல்லா ப்ரௌனாக வந்துருக்கு பாருங்க. எல்லாம் வெந்திருக்கணும் உள்ள, அவ்வளோதான்.
எடுத்துக்கிறோமா? இப்போ எடுத்துடலாம். ப்ரௌன் ஆகிடுது பாரு, எல்லா பக்கமும் ஓரமும் ப்ரௌன் ஆகிடுது, எடுத்துடும். எடுத்துடும். தவளை அடை, தவளை தோசை, எப்படி எப்படி வேணாலும் நல்ல வாசனையாக இருக்குது. நான் சும்மா ஒன்று ஊற்றி வச்சிடறமா, வெந்துட்டு இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோமா. ஓகே, போதும். இல்லை, உனக்கு அடி பிடிக்காத வரும், அதுதான். இது திக்கு பால்னி நீ சொன்னதை கேட்கும் இருந்தாலும். ஆமாம், நான் சின்னதாக ஊற்றுறேன். அவ்வளோதான். போதும். வெந்துட்டு இருக்கட்டும், வேகட்டும். நான் இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிடுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு. கண்டிப்பாக. பச்சை மிளகாய் எல்லாம் போடுமான்னு பார்த்து சொல்லு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா? நல்லா இருக்கா? நீ எப்பயுமே இது சூப்பராக பண்ணுவேன், புதுசாக சொல்லவா வேணும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நீங்கள் மிளகாப்படியும் தொட்டுக்கலாம். மிளகாப்படி நல்லாயிருக்கும். அதை விட்டால் நீங்கள் வெறுமையே சும்மாவே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி அழகாக அந்த அடி கனமான இல்பச்சட்டியாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி ப்ரௌன் கலரில் திருப்பி போட தைரியமாக திருப்பி போடலாம். இல்லைன்னா அடி விண்டு விண்டு வந்துடும், அதனால தான். வேற ஒன்றும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா பண்ணதுலேயே எனக்கு ஒரு கத்திரிக்காய் கறி கூட ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து அரிசி மாவு கடலை மாவுலாம் போட்டு பண்ணுவாங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போ வந்தாலுமே என் தங்க இருக்காங்க, அம்மா அந்த கத்திரிக்காய் கறி பண்ணு அப்படின்னு சொல்லுவாள். எப்பயுமே நாங்கள் 4 பேருமே வந்து எங்கள் அம்மா எப்போ வந்தாலுமே அந்த கறி மட்டும் பண்ணி காமிக்க சொல்லுவோம். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெருசாக ஒன்றும் போட மாட்டாங்க, ஆனால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாசி பருப்பில் ஒரு குழம்பு, அது வந்து வெறும் மிளகா கிள்ளி போட்டு தான் வைப்பாங்க, ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எதாவது பண்ணி கூட பண்ணியிருந்துருக்கலாம், பட் எங்கள் அம்மா பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. சரி, இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப நாள் பெண்டிங் தவளை தோசை ரெடி ஆகிடுது. நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், நாங்கள் அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறோம்.